தமிழக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். வானிலை பற்றியும் மற்றும் வானிலையால் ஏற்படும் தினசரி மாற்றங்களை பற்றி மேலும் மேலும் தெரிந்து கொள்ளும் நம்ம சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணால் தயவு செய்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்ளப்படுகிறது. மார்ச் 29/3/2023 தமிழகத்தின் இன்றைய இரவு வானிலை. இந்தியாவின் நேரப்படி சரியாக 7 மணி ஆய்வு முடிவுகள். தற்பொழுது கூடிய வானிலை அமைப்பை பார்த்திங்கன்னா, வங்கக்கடலில் இருக்கக்கூடிய உயரழுத்தம் என்பது தமிழகத்தில் பரவலாக பெய்ய வேண்டிய இடிமழையை தற்பொழுது தடுத்து கொண்டிருக்கிறது. அதே சமயம் பார்த்திங்கன்னா, அரபிக் கடலோரம் இருக்கக்கூடிய உயரழுத்தம் என்பது வெப்பக்காற்றை தமிழகம், அதாவது வடமேற்கு வெப்பக்காற்றாக தமிழகத்தில் குவித்து கொண்டிருக்கிறது. அதனால் அந்த உயரழுத்தத்தால் எந்த ஒரு இடையூறும் கிடையாது. ஸோ இப்போ நம்ம வங்கக்கடலில் இருக்கக்கூடிய உயரழுத்தம் தான் மழை ஆங்காங்கே பெய்வதற்கு கூட பார்த்திங்கன்னா தற்பொழுது தடுத்து கொண்டிருக்கிறது. ஸோ என்ன காரணம்னா, ஒரு இடிமழை பெய்யணும், ஒரு பரவலாக தமிழகத்தில் பெய்யணும்னா என்ன நடக்கணும் அப்படின்னா, வடமேற்கு வெப்பக்காற்று வந்தாகணும். இப்போ வடமேற்கு வெப்பக்காற்று வருகிறது. அது உயரழுத்தம் இருந்தாலும் அது தொலை தூரத்தில் இருக்கின்ற காரணத்தினால பார்த்திங்கன்னா, வடமேற்கு வெப்பக்காற்று இந்த சூரியன் மிருந்து வரும் அதிக பகல் நேரத்தில் உயரக்கூடிய வெப்பநிலையால் அங்கே இருக்கக்கூடிய மும்பை மற்றும் மகாராஷ்டிரா அங்கே உயரக்கூடிய வெப்பநிலையும் கடத்தி கொண்டு பெங்களூர் மற்றும் வடமேற்கு மாவட்டம் கிருஷ்ணகிரி, தருமபுரி மற்றும் வட உள் மாவட்டம், வட மேற்கு மாவட்டங்களுக்கு குவித்து கொண்டிருக்கிறது. ஸோ இது பார்த்திங்கன்னா ஒரு மழைக்கு சாதகம். ஆனால் அந்த வெப்பக்காற்றை இடி மழையாக மாற்றக்கூடிய தன்மைக்கு எது மாற்றணும் அப்படின்னா, நம்ம கிணறு காற்று நுழையுது பார்த்திங்களா, அதுதான் பார்த்திங்கன்னா மாற்றணும். அது உள்ளே நுழையுது. பலமாக ஃபோர்ஸாக கடல் காற்று என்பது பலமாக தான் அடிச்சிக்கிட்டு இருக்குது. கடலோரத்தில் எல்லாமே 40 கிலோமீட்டர் வேகத்தில் கடல் காற்று பலமாக நுழைந்து கொண்டிருக்கிறது. அப்படி நுழையக்கூடிய காற்று ஈரப்பதம் அதிகமாக இருக்கணும். அதாவது ஒன்று இந்திய பெருங்கடல் காற்று வரணும். இந்நேரம் இந்திய பெருங்கடல் காற்று வந்துருந்துச்சுன்னா ரொம்ப தீவிர மழையெல்லாம் பெஞ்சிருக்கும். ஸோ இப்போ இந்திய பெருங்கடல் காற்றும் தடைபெற்று விட்டது. இப்போ வடமேற்கு வெப்பக்காற்று மட்டுமே ஒன்று வந்து கொண்டிருக்கிறது. அடுத்து அதை மழையாக மாற்றக்கூடிய தன்மைக்கு நம்ம வங்கக்கடல் என்பது சாதகம் இல்லை. ஏன்னா உயரழுத்தம் என்பது அதிகமாக நீடிப்பதன் காரணமாக வெறும் வறண்ட காற்று மட்டும்தான் அதால் அனுப்ப முடியும் என்பதனால ஒரு பரவலான மழைக்கு சாதகம் இல்லாமல் தற்பொழுது பார்த்திங்கன்னா நீடித்து வருகிறது. இது எவ்வளோ நாளைக்கு நீடிக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அடுத்த ஒரு வாரம் இதே போல் இருக்கும். அந்த ஒரு வாரத்தில் ஏதோ ஒரு 2 நாள் பார்த்திங்கன்னா சற்று மாறி அமையும். அடுத்தபடி ஏப்ரல் முதல் வாரத்துலையும் இதே போல் இருக்கும். ஏப்ரல் 2வது வாரம் தான் 15, 16, 17 தேதிக்கு பிறகு தான் தலைகீழாக மாறும். அப்போ தான் இந்த உயரழுத்தம் என்பது கலைந்து போகும். இல்லைனா வடக்கு நோக்கி செல்லும். இல்லைனா இந்தியா பாடு விட்டு அது வடக்கு நோக்கி செல்லும் என எதிர்பார்க்கப்படுகிறது. சூரியன் குத்துக்கரு இந்தியா மீது, தமிழகம் மீது படும் பொழுது மேலும் மேலும் மழை தீவிரப்படுத்தி இந்திய பெருங்கடல் காற்று ஏப்ரல் 2வது வாரத்து தான் வரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஸோ அது வரைக்கும் தமிழகத்தில் மழை பெய்தாலும் அது அங்கே பெய்யும் இங்கே பெய்யும் அப்படின்னு சொல்ல மாட்டாங்க. ஏதோ ஒரு இடத்துல பெய்து விட்டு போகும், இப்படி தான். ஆனால் சில இடங்களில் பெஞ்சிக்கிட்டே தான் இருக்கும். ஆனால் அந்த இடிமலை எங்கே பெய்யணுமே நம்ம கண்டுபிடிக்க முடியாது. ஆனால் பெய்யும், ஒரே நேரத்தில் அதை கலந்து போகும், இப்படி தான். சரி, அடுத்தபடியாக இன்று மார்ச் 29 இனி வரக்கூடிய மணி நேரம் மழை வாய்ப்புகள் பொறுத்தவரை பார்த்திங்கன்னா, மேற்கு தொடர்ச்சி மலை பகுதியில் மட்டும்தான் மழைக்கு வாய்ப்பு இருக்குது. கேரளா மாநிலம் மட்டும்தான் மழை வாய்ப்பு இருக்குது. அதாவது கேரளா மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டிருக்கக்கூடிய நம்ம தென்காசி, குற்றாலம் மற்றும் வால்பாறை, மதுரையோட மேற்கு பகுதி, மதுரைக்கு வாய்ப்பு குறைவாக இருந்தாலும் ஆனால் மதுரைக்கு மேற்கு பகுதி தேனி, உசிலம்பட்டிக்கு வாய்ப்பு இருக்குது. சில இடங்களை பதிவாகலாம். அடுத்து கோயம்புத்தூர், நீலகிரிக்கும் வாய்ப்பு மட்டுமே இருக்குது. அடுத்தபடியே சேலம், கிருஷ்ணகிரி, தருமபுரி இங்கெல்லாம் பார்த்திங்கன்னா ஓரிரு இடங்களில் லேசான இடிமலை என்பது பதிவாகலாம் எதிர்பார்க்கப்படுகிறது. அதுவும் வாய்ப்பு மட்டும் குறைவாக தான் இருக்குது. சேலம், நாமக்கல் மற்றும் கிருஷ்ணகிரி, தருமபுரி இந்த இடத்துல ஏதாவது ஒரு மாவட்டத்தில் மட்டும்தான் ஒரு இடங்களும் லேசான இடிமலை என்பது பதிவாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பெரும்பாலும் வாய்ப்பு குறைவு தான். அடுத்து வட மாவட்டம், டெல்டா மாவட்டம் சொல்ல தேவையில்லை, மழை இருக்காது. பெரும்பாலும் வானம் தெளிவாக காணப்படும். வறண்ட வானிலை கண்டிப்பாக தெரியக்கூடும். அதாவது டெல்டா மாவட்டங்கள் முழுவதும், வட மாவட்டங்கள் முழுவதும், அனைத்து கடலோர மாவட்டங்கள் முழுவதும் மற்றும் தென்கடலோர மாவட்டம் முழுவதும் வறண்ட வானிலை கண்டிப்பாக காணப்படும். ஸோ அடுத்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் கேட்குறாங்க, என்ன சார் இன்னும் மே மாதமே வரல, ஏப்ரல் இறுதி கூட வரல, ஆனால் இப்போவே பார்த்திங்கன்னா ஒரு அக்னி நட்சத்திர வெயில் போல் இப்போவே இந்த காட்டுது, ஒரே தாங்க முடியல, வெளியில் கூட செல்ல முடியல, வயலுக்கு போனாலும் ஒரே மயக்கமாக வருது,
வேலையே வெளியில் வந்து வயல் காட்டில் பார்க்க முடியல, அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா வெயில் வந்து அந்த அளவுக்கு அடிக்குது அப்படின்னு சில பேர் கேட்குறாங்க. ஸோ கண்டிப்பாக இந்த வெயிலுடைய தாக்கம் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக அதிகரிக்கும். இனிமேல் வந்து பார்த்திங்கன்னா குறையாது. இனிமேல் வந்து பார்த்திங்கன்னா வெயில் காலம் இதை விட பல மடங்கான வெயிலெல்லாம் ஏப்ரல் 2வது வாரம், மே மாதம் எல்லாமே மே மாதம் ஃபுல் அண்ட் ஃபுல்லாக 40 டிகிரி, 42 டிகிரி, 43 டிகிரி வரை கண்டிப்பாக தொடும். அது மாற்றுக்கிறதே கிடையாது. ஒரு சில இடங்களில் 47 கூட தொடரும். ஸோ கண்டிப்பாக இனி வரக்கூடிய நாட்கள் நாளை மறுநாள் அடுத்த ஒரு வாரம் வெப்பத்தினுடைய தாக்கம் என்பது அதிகரித்து காணப்படும். உள் மாவட்டங்களில் தான் அனல் காற்று கூட வீசலாம். ஏன்னா வடமேற்கு வெப்பக்காற்றும் அரபிக்கடல் காற்றும் அது வடமேற்கு வெப்ப காற்றாக வருவதன் காரணமாக அதிகப்படியான புழுக்கம் ஏற்படும். மதியம் மட்டும் கொஞ்சம் சிரமமாக தான் இருக்கும். வெயில் வந்து தாங்க முடியாத அளவிற்கு கொஞ்சம் மதியம் வந்து புழுக்கம் வந்து அந்த மேற்கு மாவட்டம், கேரளா, இந்த நாமக்கல், சேலம், இந்த உள் மாவட்டம், மேற்கு உள் மாவட்டங்கள் எல்லாமே கடுமையாக வந்து பார்த்திங்கன்னா புழுக்கம் இருக்கும். காற்றே வந்து செல்லாது. அந்த அளவிற்கு வெப்பமும் இருக்கும். அதே சமயம் வடமேற்கு வெப்ப காற்றும் அங்கே இருக்கக்கூடிய குஜராத், மகாராஷ்டிரா அங்கே உயரக்கூடிய வெப்பத்தையும் கடத்து கொண்டு வரும்பொழுது பல மடங்கு ஒரு வெப்பமாக தான் காணப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஸோ இதெல்லாம் ஒரு புறம் இருக்க, இப்போ வந்து இவ்வளவு காற்று குவிதல் இன்னும் வெற்றிடமாக தான் இருக்கிறது. ஸோ இப்போ வந்து எப்போ மழை பரவலாக தொடங்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஏப்ரல் 2வது வாரம். அப்போ ஏப்ரல் 2வது வாரம் ஆரம்பிக்கும் பொழுது இந்த நாமக்கல், சேலம், கிருஷ்ணகிரி, தருமபுரி மற்றும் வட மாவட்டங்கள், உள் மாவட்டங்கள் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டக்கூடிய நம்ம தமிழக மாவட்டங்கள், இந்த உள் மாவட்டங்கள் அதாவது இந்த கடலோரத்திலிருந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு 500 கிலோமீட்டர் நீங்கள் அப்பால், ஒரு 300 கிலோமீட்டர் அப்பால் நீங்கள் இருக்கீங்கன்னா ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா ஏப்ரல் மாதம் பெய்யக்கூடிய மழை என்பது பலத்த சூறாவளி காற்றுடன் 70 கிலோமீட்டர் கூட காற்று வீசலாம். அந்த அளவிற்கு சூறை காற்று கண்டிப்பாக இந்த வருடம் வீசக்கூடும். ஏன்னா எவ்வளோ வெயில் அடிக்குதோ அவ்வளோ பின்னாடி வந்து பார்த்திங்கன்னா இடிமலை காத்திருக்கிறது. அதான் நீங்கள் நினச்சிக்கணும். ஸோ கண்டிப்பாக இந்த வருடம் பரவலான மழை என்பது ஏப்ரல் 2வது வாரம் பிறகு உறுதியாகிவிட்டது. மே மாதத்தில் சொல்லவே தேவையில்லை. அந்த அளவிற்கு வெயிலும் இருக்கிறது, வெயிலுக்கு பின் மழையும் இருக்கிறது. அதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஸோ மழை பெய்யும் பொழுது தயவு செய்து வீட்டை விட்டு வெளியே வரவே கூடாது. ஸோ மேலும் தந்து கூட நம்ம சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.